பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களை சந்திக்க நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மன மகிழ்ச்சியான நல்ல ஓய்வு நாளிலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். விசேஷமாக இன்று நடக்கிறதான ஆராதனைகளிலே நீங்கள் பங்கு பெறுங்கள். காலையில் 3 ஆராதனைகளும், மாலையில் 1 ஆராதனை இருக்கிறது. காலையில் 6 o'clock, 8 o'clock, 10 o'clock மற்றும் ஈவினிங் 6 o'clock ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த 4 ஆராதனைகள் நம்முடைய ஆலயத்தில் நடைபெறும். கலந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இன்று நீங்கள் கலந்து கொள்ள உங்கள் யாவரும் உற்சாகப்படுத்துகிறோம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் Proverbs chapter 13 verse 12. நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நெடுங்காலமாக நீங்கள் சில காரியங்களுக்காய் காத்திருக்கலாம், சில முடிவுகளுக்காய் காத்திருக்கலாம், சில காரியங்கள் நீங்கள் ரொம்ப விரும்பி காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அந்த நாட்களிலே நீங்கள் காத்திருந்த எல்லா காத்திருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமாகவே அதை கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் என்ன விருப்பப்பட்டீர்களோ, என்ன காத்திருந்தீர்களோ அதற்கான நல்ல பதிலை கர்த்தர் இதனால உங்களுக்கு தருவார். அதனால் தைரியமாக இருங்க. இதனால் விசேஷமாய் நீங்கள் தேவன் நன்றி செலுத்துங்க. அந்த நெடுங்காலமாய் இந்த காரியத்துக்கு நாங்கள் காத்திருந்தோம், அதெல்லாம் கைக்குடி வர பண்ணினதுக்காக நன்றி சொல்லுங்க. ஆலயத்தில் நன்றி சொல்லுங்க. தேவனை துதித்து மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நடத்தின எல்லா பாதைகளுக்காக தேவன் நன்றி செலுத்துங்கள். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? நன்றி ஆண்டவரே, பல ஆண்டுகளாக சில காரியங்களை குறித்து உங்களுடைய பிள்ளைகள் காத்து கொண்டிருந்திருக்கலாம். ஆண்டவர் நிச்சயமாக இந்த காரியங்கள் எல்லாம் இந்த நாளிலே நீர் கை கூட வர பண்ணதுக்காக சோத்திரிக்கிறோம். இன்றைக்கு ஆழத்தில் வந்த ஆண்டவரை நன்றியுள்ள ஏரியத்தோடு நன்றி மொழிகளை ஏறெடுக்கட்டும். தேவ சமூகத்தில் நன்றியோடு துதிக்கட்டும். நீர் கொடுத்த சுகத்திற்காக, நீர் கொடுத்த வேலைக்காக, நீர் கொடுத்த நல்ல படிப்பிற்காக, நீர் கொடுத்த நல்ல வீட்டிற்காக, நீர் கொடுத்த நல்ல உயர்வுக்காக, நீர் கொடுத்த நல்ல வாழ்க்கைக்காக ஆண்டவர் எல்லாவற்றுக்குமாக ஆண்டவரே உண்மை நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் விரும்பின காரியத்தை எங்கள் வாழ்க்கையில காண செய்தீர். நெடு நாட்களாய் காத்திருந்த காரியங்களுக்கு நீர் பதில் கொடுத்தீர். அதற்காய் நன்றி அப்பா. ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. உலகம் முழுவதும் நடக்கிற பரிசுத்தவான்கள் ஆராதனைகள் அன்று தேவனுடைய வல்லமுள்ள கரங்கள் கிரியை செய்யட்டும் அப்பா. உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு ஜனங்களை பலப்படுத்துவீராக. விசேஷமாய் கத்தாவே அன்றைய கத்தை ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்நாளில் அநேக கொள்ளை பொருளான ஆத்துமாக்களை ஆலயத்துக்கு கொண்டு வாங்க. அன்றைய கத்தை விசுவாசிகளை கொண்டு வாங்க, புதிய ஆத்துமாக்களை கொண்டு வாங்க. அநேகர் இங்கே கர்த்தருடைய வார்த்தை கேட்டு பலனடையட்டும். அந்த மனதில் இருக்கிற கவலைகள் எல்லாம் விலகட்டும், சோர்வுகள் எல்லாம் விலகட்டும். அன்று இந்த நாளிலே உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில கத்த அற்புதங்களை நீ செய்வனுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்கப்பா. இதனால அவங்களுக்கு போகல வரத்துல ஆண்டவரே தேவனுடைய கரம் இருந்து பாதுகாத்துக் கொள்ளட்டும். அவங்க பிரயாணங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. நல்ல சுகமான பிரயாணத்தை காண செய்யுங்கப்பா. வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே இதனால் அவர்களை சுகமாய் காத்துக்கொள்ளுங்க. எந்த ஒரு தீங்கு வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். அன்றைய நாட்களிலே ஆண்டவரே பிள்ளையுடைய படிப்பு காரியங்களுக்காக அன்றைய ஜனங்கள் எடுக்கிற முயற்சிகளை ஆசீர்வதிங்க. அந்த தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. இதனால் தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அன்றைய நல்ல ஞானத்தில் சிறந்து விளங்க செய்வீராக. பிரசவத்துக்காய் போகிற பிள்ளைகள் இதனால சுகத்தோடு பிள்ளையை பெற்றெடுக்கட்டும். இந்த நாளில் பர்த்டே, வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகளை காண செய்யுங்கப்பா. அவங்க விரும்பினது வரத்தக்கதாக அவளை ஆசீர்வதிங்கப்பா. நீரை கூடது வழி நடத்துங்க. சால்வேஷன் டிவியில் இருக்கிற எல்லா தடைகள் விலகட்டும். என்னால் இதை பார்க்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி. ஒவ்வொருவரும் ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிங்க. விசேஷமா இதை பார்க்கிற எல்லாரும் இந்த ஊழியத்துக்காய் தாங்க முன் வரட்டும் அப்பா. அவங்க மனதில் நீங்க கிரியை செய்யுங்க. இந்த ஊழியத்துக்காய் பாரத்தோடு ஜெபிக்க முன் வரட்டும். அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்க. நீரை கூடது வழி நடத்துங்க. இதனால் நடக்கிற ஆராதனை தேவனுடைய பிரசன்னம் எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கட்டும். விசேஷமா எங்க ஆலயத்திலும் ஆண்டவரே, எஸ்தர் பிரேயர் ஹவுஸிலும் ஆண்டவரே உடைய மகிமையை நாங்கள் பார்க்க உதவி செய்யுங்கப்பா. வருகிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். தைரியமா இருங்க. எதை குறித்து கலங்காதீங்க. இதனால ஆராதனை பங்கு பெறுங்கள். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். God bless you.